ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டோட சித்தி ஒரு வீடியோ ஒன்று சென்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன வீடியோன்னு பார்த்தா தான் தெரியுது, ஃப்ரிட்ஜ் டூர் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்படி என் ஃப்ரெண்டு வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி என்னோட ஃப்ரெண்டை பற்றி உங்ககிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். தீபாவளிக்கு கூட எங்கள் வீட்டுக்கு முறுக்கு பலகாரம்லாம் கூட கொடுத்து விட்டாங்களே, அந்த ஃப்ரெண்டு தாங்க. இப்போ வேற காலேஜ் லைஃப்லாம் முடிஞ்சு நாங்கள் இப்போ எல்லோரும் வீட்டில் தான் இருக்கோம். ஆளாளுக்கு ஒவ்வொரு பிளான் போட்டு வச்சுருக்கோம். எந்த பிளான் சக்ஸஸ் ஆகும்னே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காம இருக்கிறது மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் ஃப்ரெண்டு எல்லாருமே நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னோடய கேங்கில் மொத்தம் 7 பேர். இது மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கேங்கில் எத்தனை பேருங்கிறதையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்ம ஃப்ரிட்ஜ் டூரும் வந்து முடிஞ்சிட்டு, இந்த ஃப்ரிட்ஜ் டூரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய், தேங்க்யூ, டாடா.